தும்மலுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டா மூக்கு ஒழுகும். மூக்கு ஒழுகுறதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டா சளி பிடிக்கும். சளிக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டா என்ன ஆகும்? சளிக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டு நிறைய சளி தங்குச்சுன்னா, நுரையீரல்ல லங்ஸ் சளி அதிகமா இருந்தா என்ன ஆகும்? இருமல் வரும். இருமல் வரும். அப்புறம் என்ன பண்ணுவோம்? இருமலுக்கு ஒரு மருந்து சாப்பிட்டு அதையும் ஆஃப் பண்ணிடுறது. புரிஞ்சுக்குங்க. இருமல் என்பது நோய் அல்ல. இருமல் என்பது வைத்தியமும் அல்ல. அது ஒரு சிம்டம். லங்ஸ்ல சளி அதிகமா இருக்குன்னு இன்ஃபர்மேஷன் கொடுக்குது. மரியாதையை சளியை தான் வெளியே எடுக்கணும். இருமலை நிக்கிறதுக்கு மருந்து சாப்பிடக்கூடாது. நம்ம என்ன பண்ணுவோம்? இருமல் வந்தா போதும், அதுக்கு ஒரு நிவாரணம் 90 விக்ஸாக்சன் 500 வச்சிருப்பேன். விதமா நிறைய பேர் சில பேர்லாம் சொல்லுவாங்க. எனக்கு அதெல்லாம் நம்ம தெரியவே தெரியாது. அதை வாங்கி சாப்பிட்டேன், இதை வாங்கி சாப்பிட்டேன். சாப்பிட்டா என்ன ஆகும்? இருமல் வராது, அவ்வளவுதானே. இருமல் வராதுன்னு என்ன அர்த்தம்? ஏங்க ஒரு வீட்டுல தீ பிடிச்சிருச்சுங்க, அலாரம் அடிக்குது, டொயின் டொயின் அடிக்குது. தீய வைப்பீங்களா, அலாரத்தை போட்டு உடைப்பீங்களா? நுரையீரல் லங்ஸ்ல குப்பை தங்கிருச்சுன்னு இருமல்ங்கிற அலாரம் அடிக்குது. அலாரத்தை பிடிச்சி அடிச்சுட்டு அதை உடைச்சிட்டு தீய அணைச்சிட்டேன்னு சொன்னா எப்படி இருக்கும்? அதே மாதிரிதான் இருக்குது. இருமலை நிறுத்துவதற்கு வைத்தியம் எல்லாம் பண்ணக்கூடாது. லங் சளிய வெளியெடுக்கணும், அதான் வைத்தியம். அதான் எரியர் நெருப்பு அரைக்கிறது. இருமலை நிறுத்துறதுங்கிறது சைரனை உடைக்கிறது.